ஹலோ மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், வெல்கம் டு நம்பினா டாபிக்ஸ். என்னடா அவன் குல்லாவோட இருக்கிறானே பார்க்குறீங்களா? வித் ஆல் யுவர் பெர்மிஷன் இந்த குல்லாவை எடுத்துறேன். இன்றைக்கி டாபிக் இவர் தான், இந்த குல்லா தான், சீப் அண்ட் பெஸ்ட் குல்லா மஃப்ளர் டு ப்ரொடெக்ட் யூ ஃப்ரம் கோல்ட் அண்ட் காஃப். ரொம்ப சீப்பானது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பட் நம்ம யாரும் ஃபாலோ பண்ணுறதுல இன்னொரு 3-4 மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம காட்டில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், குளிர் இருக்கும். ஸோ வெளியில் போகும்போதோ வண்டியில் போகும்போதோ பெஸ்ட் டு ஹாவ் இந்த மஃப்ளரை போடுறது ரொம்ப ஒரு நல்ல, உங்களுக்கு 100% ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுக்கும். நம்ம பொங்கல் வரைக்கும், தை பிறந்து பொங்கல் வர்ற வரைக்கும் நம்ம வெளியில் போகும்போது இந்த, ஏன்னா 2 என்ட்ரி மெயினாக 3 என்ட்ரி இருந்தாலும் 2 என்ட்ரி ரொம்ப டேஞ்சரான என்ட்ரி. சளி இருமல் வர்றதுக்கு நம்ம உடம்புக்கு 2 என்ட்ரி. ஒன்று பார்த்திங்கன்னா அந்த காது, நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, ஓப்பனாக தான் இருக்கும். இந்த பக்கம் விண்டு இந்த பக்கம் போகும், இந்த பக்கம் இப்படி போகும். ஸோ இந்த ஓப்பன், இந்த காதுக்குள்ளே நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. மூக்கு கூட ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்குது, இப்படி ஷேப்பாக இருக்கனால நம்ம ஈஸியாக உள்ளே போகாது. நம்ம பஸ்ஸில் வேகமாக போகும்போது அந்த மாதிரி எதிர்காத்தான் நம்ம அட்டாக் பண்ண முடியாது. இது நம்ம கண்ட்ரோலில் இல்லை. ஸோ இந்த இதுதான் முக்கியமானது. இந்த குளிர்ந்த காற்று காதுக்குள்ளே போய் தான் நமக்கு எல்லா வித சேட்டையும் பண்ணுறது. சளி பிடிக்கிறது, தொண்டை வலி வருது, அதை தொடர்ந்து நுரையீரலில் இன்ஃபெக்ஷன் ஆகி வைரல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், இருமல், காய்ச்சல் வரைக்கும் போகிறது. நம்மளை ஒரு 2 வாரம் எந்த வேலையும் செய்ய விடாது, நம்ம வேலையில் கவனம் செலுத்த விடாது. நைட்டு படுத்தா இருமல், கட்டியாக சளி வருது. இப்படி தொடர்ந்து பல விஷயங்கள், பல கஷ்டங்கள் நமக்கு. ஸோ சிம்பிளாக இதை யூஸ் பண்ணோம்னா இந்த கஷ்டம் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடலாம். நம்ம ஒரு 20 ரூபா அந்த தலைக்குள்ளேயும் கபால வழியும் நம்ம இறங்குவோம். அந்த குளிர் காற்று இறங்கும்போது இந்த பிரச்சனை வரும். ஸோ கம்ப்ளீட்டாக ப்ரொடெக்ட் பண்ணிட்டோம்னா இந்த உள்ளே போகிற காற்று என்ன கேட்டிங்கன்னா, நம்ம மிடில் ஏர்லேருந்து ஒரு டியூப் வரும். அந்த டியூப் பேர் எஸ்டேச்சியன் டியூப்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எஸ்டேச்சியன் டியூப் என்ன பண்ணால், இட் கனெக்ட்ஸ் நம்ம மூக்கையும் தொண்டையையும் காதையும் கனெக்ட் பண்ணக்கூடிய, 3ஐயும் இன்டர்லிக் பண்ணக்கூடியது இந்த டியூப்பு. ஸோ இப்படி காது வழியே போகக்கூடிய அந்த வாடைக்காற்று, பனிக்காற்று அந்த டியூப் வழியாக மூக்கு அட்டாக் பண்ணும், தொண்டையை அட்டாக் பண்ணும். அதனால தான் மூக்கில் சளி கோத்து வைரல் இன்ஃபெக்ஷன் சளி பிடிக்கிறதோ, அல்லது தொண்டையில் வைரல் இன்ஃபெக்ஷன் அது தொடர்ந்து நுரையீரல் இன்ஃபெக்ஷன் வர்றது, எல்லாமே தொடர்ந்து வர விஷயங்கள். ஸோ ஜஸ்ட் இதை மட்டும் போட்டுக்கிட்டோம்னா இந்த வாடைக்காற்று, இந்த பனிக்காற்று உள்ளே போகலைன்னா, ஏன்னா நான் நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா நம்ம சுவாச பாதை மூக்குலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ மூக்குலேருந்து உள்ளே போய் தொண்டைக்கிட்ட நுரையீரல் அடிப்பது வரைக்கும் போகும் வச்சுக்கோங்க. ஸோ இதில் தின்ன ஒரு லிக்விட் லேயர் நம்ம அந்த மசில்ஸில் இருக்கும், அந்த சுவாச பாதையில் ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வாடைக்காற்று உள்ளே போகும்போது அந்த தின் லிக்விட் லேயர் கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடும். அப்படி ட்ரை ஆகும்போது இந்த தேவையில்லாத கிருமிகள், வைரஸ், பாக்டீரியா வளர்கிறதுக்கு உதவியாக இருந்துடும் அந்த ட்ரையான அந்த சுவாச பாதை. அதனால் இன்ஃபெக்ஷன்ஸ் வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இதுவே இந்த இன்ஃபெக்ஷன் வந்ததுக்கப்புறம் அது சளி அதிகமாக உருவாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாகி மூக்குலையும் சரி, தொண்டையிலையும் சரி, நுரையீரல் வரைக்கும் இந்த சளி நிறைய கோர்த்து கட்டியாக சளி வரும். அதை தொடர்ந்து இருமல், காஃப் அதிகமாக இருக்கும். படுத்தாலே இருமல் வரும், தூங்கவே விடாது நம்மளை. அந்தளவுக்கு ப்ரொடக்டிவ் காஃப்னு சொல்லுவாங்க. வெட்டாகவும் இருக்கும், ட்ரையாகவும் இருக்கும். வறட்டு இருமலாகவும் இருக்கலாம், இந்த சளியோட இருமலாகவும் இருக்கலாம். இது எல்லாம் தவிர்க்கணும்னா இந்த ஜஸ்ட் இந்த ஒரு மஃப்ளர் போதும். இந்த காற்று உள்ளே வராமல் தடுத்துக்கிட்டிங்கன்னா இது நம்பர் 1 பாயிண்ட். நம்பர் 2 ஓப்பன் ஏரியாவில் எக்ஸசைஸ் பண்ணுறது, கிரவுண்டில் எக்ஸசைஸ் பண்ணுறது, மொட்டை மாடியில் எக்ஸசைஸ் பண்ணுறது, அதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். ஏன்னா எகெயின் இந்த சேம் ரீசன் தான். எக்ஸசைஸ் பண்ணும்போது நமக்கெல்லாம் தெரிஞ்சது ஹார்ட் ரேட் கூடும், இருதயம் வேகமாக துடிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரியே ப்ரீத்திங் ரேட்டு நமக்கு தெரிஞ்சுதான் சுவாசம் வேகமாக பண்ணுவோம். அந்த ப்ரீத்திங் ரேட்டும் கூடும்போது என்னன்னா, வாய் வழியும் சுவாசிப்போம். மூக்கு வழியும் வாய் வழியும் சுவாசிக்க வாய்ப்பு உண்டு. ஸோ வாய் வழியே போகும்போது இந்த எகெயின் இந்த வாடை குளிர்ந்த காற்று கம்ப்ளீட்டாக நம்ம சுவாச பாதையை ட்ரை ஆக்கி வைரல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கோ, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கோ வாய்ப்புகளை வழிவகுத்து கொடுத்துரும். ஸோ ஓப்பன் ஏரியாவில் எக்ஸசைஸ் பண்ணுறதை தடுத்துக்கலாம். யார் சொல்லலாம்னா, ஸ்போர்ட்ஸ் பீப்புள் சொல்லல, அவங்க ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஒரு 30+, 40+, 50+, அதுக்கு மேலே ஏஜில் உள்ளவங்க ஒரு ஃபிட்னஸ்க்காண்டி எக்ஸசைஸ் பண்ணுறவங்க ஓப்பன் ஏரியாவில் பண்ணாமல், கிரவுண்டில் பண்ணாமல், க்ளோஸ் ஏரியாவில் வீட்டுக்குள்ளே யோகாவோ அல்லது சின்ன நடைப்பயிற்சி, இந்த மஃப்ளரை போட்டுட்டு ஒரு வாக்கிங், ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வாக்கிங், அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 2ஐயும் பண்ணிட்டோம்னா இந்த ஒரு 3-4 மாதத்துக்கு இந்த மோசமான கிளைமேட்டில் சளி, இருமல், அது தொடர்ந்து வரக்கூடிய காய்ச்சல், அது தொடர்ந்து வரக்கூடிய நுரையீரல் இன்ஃபெக்ஷன், இதெல்லாம் இல்லாமல் நம்மளை பாதுகாத்துக்கலாம். சில பேர் யோசிப்பீங்க, இதை போட்டால் வயசானவனா தெரிவானு. நம்ம நல்லது தான் போடுறோம், யார் நம்மளை என்ன சொன்னான்னு அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் நமக்கு தேவை ப்ரொடெக்ஷன், இதை போட்டுக்கணும். அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணீங்க, உங்களோட ப்ரொஃபஷனுக்கெல்லாம் சரி வருதுன்னா ஜஸ்ட் காட்டன் எடுத்துக்கங்க, நல்ல பஞ்ச் ஆஃப் காட்டன் எடுத்து
2 காதையும் அடைச்சிடுங்க. ரொம்ப முக்கியமானது 2 காதையும் அடைக்க வேண்டியது. நம்ம கண்ட்ரோலில் இல்லாத காற்று இங்கிட்ட ஏற்கனவே சொன்ன பாயிண்ட் தான், போகிறத கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம மூக்கு ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடுது, இது பண்ண முடியாது. அதனால் இதை மட்டும் முடிக்கங்க, சேஃபாக இருப்பீங்க. 2 3னா ரொம்ப சேஃபாக இருப்பீங்க. ஓகே மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இன்றைக்கி டாபிக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலில். இன்னும் இந்த மாதிரி நிறைய டாபிக் பேசுகிறதுக்கு மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனை சந்திக்கிறேன். டில் தென் பை ஃப்ரம் நம்பினா.